ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். இன்றைக்கி வந்து ஓமம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் 1 டீஸ்பூன் வந்து ஓமம், அதே மாதிரி 1 டீஸ்பூன் வந்து குமின் சீட், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து 2 சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் வந்து கொரியாண்டர் சீட், கார்லிக் 2. இது எல்லாத்தையுமே வந்து அரைச்சிடலாம். இந்த அரைச்ச பவுடர் நீங்கள் கொஞ்சம் இதே குவான்டிட்டி வந்து 1:1 தான். ஸோ அப்படி நீங்கள் சேர்த்து அரைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரசம் பவுடர் வந்து 1 மந்த் வரைக்குமே கெடாமல் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் வரைக்கும் கடுகு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம். வெந்தயம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க, இல்லாட்டி உங்களுக்கு வந்து கொஞ்சம் கசப்பு வந்துடும். அதுக்கப்புறமா கறி லீஃப், ஒரு பச்சை மிளகாய், திருப்பியும் நான் 2 பல் பூண்டு வந்து தட்டி போட்டிருக்கேன். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து புளி சேர்க்க மாட்டேன், அதனால நான் வந்து 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். நீங்கள் புளி சேர்க்குறதா இருந்தால் இப்போ வந்து 1/2 கப் போல் புளி தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ரசத்துக்கு தேவையான அளவு சால்ட், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். கொஞ்சம் தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். நீங்கள் புளி தண்ணி சேர்த்துருந்தீங்கன்னா அது கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ரச பவுடரையும் இப்போ வந்து நம்ம சேர்த்துடலாம். ஸோ எல்லா ரசமும் வந்து அந்த நுரை வரும் இல்லையா, அது அப்பயே வந்து ஆஃப் பண்ணிடணும். பட் இந்த ஓமம் ரசம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்கணும், அப்படின்னா தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா 2 கப்ஸ் வரைக்கும் நான் வந்து வாட்டர் சேர்த்துக்கிறேன். இது வந்து சால்ட் செக் பண்ணிக்கோங்க. ஸோ 10 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்கள் இந்த கோல்டு காஃப் இருக்கும்போது பெரியவங்க வந்து ஒரு சூப் மாதிரி கூட இது வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பசங்களுக்கு வந்து சூடான சாதத்தில் பிசைஞ்சு கொடுக்கலாம். ஸோ ரொம்ப உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் இந்த சீசனில். அதுக்கு மேலே வந்து நான் கொஞ்சோண்டு கொத்தமல்லியை வந்து தூவி விடுறேன். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் டேக் கேர் அண்ட் பை.